ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கூகுள் பே கிட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து எங்கள் அப்பாவோட பிஸ்னஸ்க்காக இந்த கூகுள் பே கிட் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வச்சு பார்க்கலாம். ஸ்டிக்கரு, அப்புறம் வந்து கியூஆர் கோட் ஸ்கேனர் ரெண்டு அப்புறம் வந்து ஒரு போர்டு. இந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம எங்கே இன்ஸ்டால் பண்ணலாம், எங்கே வந்து ப்ளேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜிபே அக்செப்டட் ஹியர் தான். மெயினாக இந்த ஸ்டிக்கரை வந்து அவுட் சைட் ஆஃப் வாலில் ஒட்டுறது வந்து பெஸ்ட்டு. அப்போ தான் கஸ்டமருக்கு வந்து தெரியும் இந்த ஜிபே வந்து இங்கே யூஸ் பண்ணுறாங்க அக்செப்டட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஜிபே ஸ்டிக்கரை வந்து நம்ம அவுட் சைடு வாலில் ஒட்டுறோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கியூஆர் கோட் 2 ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம பொதுவாக வந்து எங்கே பேமெண்ட் நடக்கும் அந்த இடத்துல ஒட்டுறது வந்து ரொம்ப சேஃபு. பர்பஸ்க்காக நாங்கள் ஆஃபீஸ் உள்ள ஒட்டுறோம். இந்த போர்டுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டாண்டுக்கு பேக் சைடு வந்து ஒரு 3M டேப் ஒன்று இருக்குது. வந்து அந்த கியூஆர் கோடை பிரிண்ட் பண்ணி ஒரு ஏடிஎம் கார்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் எப்போதும் உங்கள் கீழே நீங்கள் ஆட் பண்ணி கீ செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிக்கலாம் விட்டுருங்க. தட்ஸ் ஆல்.